கைஸ் நான் கிட்ட போகிறேன். ரெண்டு ஆண்மையில் நான் பச்சைக்கிறது இந்த பக்கம் தான் இருக்குங்க, அதனால தான் பொறுத்துங்க. நான் கிட்ட போகலான்னு பார்க்குறேன். ஏன்னா எனக்கு அது வந்து பார்த்திங்கன்னா 80 மீட்டர் டிஸ்டன்ஸ். இங்கே பாட்டு பாடிக்கிட்டு இருக்கேன். அதனால் காப்பி கிளைம் இஷ்யூ எதனா வந்துச்சுன்னா தயவுசெய்து வீடியோவில் மீட் பண்ணிடுவேன். கவுண்ட் பண்ணுறேன். அந்த டாப் 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 இருக்குதுங்க. 2 ஆண்மையில் மீதி 14 பெண்மையிலுங்க. காய்ஸ் அப்படியே இருங்க. இப்போ என்னையை ரொட்டேட் பண்ணி காட்டுறேன். காலுக்கு செருப்பும் போடல, வெறுங்கால தான் போகணும். முள்ளு என்ன ஆயிடுச்சுன்னா கத்ததான்னு தான் பார்க்கணும். ஹேண்டில் எடுக்கிறது இது கிட்ட நெருங்க முடியாதுன்னு நினைக்கிறேன். கைனி பக்கத்தில் போகக்கூடாதுங்க. அதுங்க கைனிக்கிட்ட போயிட்டா பரவாயில்லைங்க. நான் போட்டுறது எக்கர் டிஷர்ட்னால இதாகுது. ரைஸ் உங்ககிட்ட வேகமாக போக போகிறேன். ஓ பாட்டு பாடுது. நான் காப்பி கிளைம் ஆக்கணும்னு சொல்லிட்டு பேசிட்டுருக்கேன். நான் கிளாரிட்டியாக தெரியுதான்னு தெரில. 4K வீடியோ எடிட் பண்ணாமல் போடணும். காய்ஸ் இப்போ தெரிஞ்சுங்களா? முன்ன அடுத்த வீடியோ கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப கெட்ட எடுக்க முடியாது. இது கெட்ட நேரம் எடுக்க முடியும். சுற்றி வீடு துவகை வச்சுன்னா பரவாயில்லன்னு பார்க்குறேன். ஏன்னா இது கரும்பு தோட்டங்க. இது
சிட்டுக்குருவி. காய்ஸ் இவ்வளோ நாள் வீடியோ தெளிவாக தெரியலன்னா கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. நான் வெயில் எடுத்தேன். ஃபோர் அல்ட்ரா ஜூம் பண்ணுறோம் பாருங்கள். ஓ இப்போல்லாம் பக்கம் தான் நின்றுது. நான் இன்னும் தெரியாத அளவுக்கு இது பண்ணியிருக்கேன். எப்படி போனாலும் அந்த கேப்பில் தாங்க ஃபாலோ பண்ண முடியாது. 2.5 ஜூம் பண்ணுறோம் பாருங்கள். ஒரு பெரிய மெயில். அப்படியே ஃபோட்டோ அடிக்க ஒன்றுண்ணா. வேசையில் பாட்டு பாடிட்டுருக்கு. அதனால் சத்தியமாக அதனால் வந்து சவுண்டு இது பண்ண முடியல. ரொம்ப சத்தமாக பேசக்கூடாது. இங்கே இது ஆண்மையில் இதுங்க ஒன்று இருக்குதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா, புல் தொகையோடு ஒன்று இருக்குதுங்க. ஆண்மையிலோட ஒன்று தான் இது. மொத்தம் ஆண்மையில் 2 இருக்குது. இங்கே பாட்டு பாடிட்டுருக்குங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா 3 ஆண்மையில் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட. அப்படியே கொஞ்சமாக நவறேன். அத்தி எத்தாள் வந்து பாம்பு போது. கைஸ் நான் மெதுவாக மூவ் ஆகுறேன். ஏன்னா அது பயப்படுத்தக்கூடாது. நேஷ்னலைஸ் பேடுனால கொஞ்சம் ஜாகிரதையாக பண்ணணும். ரொம்ப பக்கம் போக முடியல. எவன்டா ஹார்ன் அடிக்கிறது? நேச்சர் வீடியோனால கொஞ்சம் ஜாலியாக இருக்கும்போது துவக்கி வச்சுனா பரவாயில்ல. கீழே இறங்கிடுச்சுங்க. அது இது பாருங்க 5.36 6 பாயிண்ட். இது டென்எக்ஸ். கரெக்டாக எனக்கு அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 மீட்ரு, கொஞ்சம் வச்சு 25 மீட்ரு இருக்குங்க டிஸ்டன்ஸு. பார்க்கல் கூட பார்த்துடலாம். இங்கே பார்க்குறது தான் கஷ்டங்க. இன்னும் பக்கமாக முடியும் பார்க்குறேன், முடியல. போயிடுதுங்க, வேகமாக மூவ் ஆகுதுங்க. எங்கள் வீடு இந்த வாழைமங்கு பார்த்திங்களா, அதுக்குள்ளே போகிறதாலாம் இருக்குது. கிட்ட மெதுவாக தான் போகணும். ஏன்னா நான் போகிற ரூட்டு தாங்க. தெரியுதுங்களா, 100 மீட்டர் முன்னாடியே போயிடுதுங்க. நாய் வருது.
மயிலுமே கத்த ட்ரை பண்ணுறானுங்க. தோயை மட்டும் விஷயம் பரவாயில்ல. எவன்டா அது? மெதுவாங்கம்மா, மெதுவாங்க, பறந்துடும். மூணு ஆண் மயில் 15 பெண் மயில். மெதுவாக வாங்க, மெதுவாக வாங்க, இப்படி வாங்க. கைஸ், இதுங்க கைனிக்குள்ளே போகலான்ட்டு நான் வேறு ரூட் ட்ரை பண்ணுறேங்க. கைஸ் கொஞ்சம் பொறுத்துக்காங்க, நான் போகிறது நான் கைனியில் ஓடுறேன். ஓகே, ஒன்று சந்தில் அடி வாங்கலாம் போடுறாது. வெளியே போகிற தள்ளி இருக்குது. வழி இல்லையே, வழி இல்லைன்னா வழி உருவாக்க வேண்டாம். வழி